மறுபடியும் கார்ல பிரச்சனை, எவ்வளவுதான் செலவு பண்றதுனே தெரியலையே. ஏனாச்சு தெரியுமா? மார்ச் 25, 2025 காலையில எந்திரிச்சு இன்னைக்கு மறுபடியும் பைக் எடுத்துட்டு கோச்சிங்க்கு கிளம்பி போயிட்டு சூப்பரா ஒரு செஷனை முடிச்சுட்டு அப்படியே ஒரு 1-on-1 செஷனையும் முடிச்சுட்டு கோச்சிங்ல இருந்து கிளம்பி ஆபீஸ் போயிட்டு ஒரு சாண்ட்விச்சை சாப்பிட்டுட்டு ஃபுல் டே ஆபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், காருக்கு என்னாச்சுடா அப்படின்னு தானே கேக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சொல்றேன். ஈவினிங் வீட்டுக்கு கிளம்பி போகவும் நான் கூப்பிட்டு இருந்த கார் மெக்கானிக் வந்திருந்தாரு. ஸ்விஃப்ட் காரை ஒரு 10 நாள் யூஸ் பண்ணாம நிறுத்துறதுக்குள்ள பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. ஜம்ப் ஸ்டார்ட் பண்றதுக்காக அவரை கூப்பிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணியும் அது ஒழுங்கா ஸ்டார்ட் ஆகலன்னு பேட்டரியை தூக்கிட்டு போயிட்டாரு. இதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியலையே.